எல்லாருக்கும் வணக்கம். இது கோர் ஆடியோஸ். நான் ஜாவத் பேசுகிறேன். ஸோ உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணதுக்கும் அண்ட் எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்கள் வந்து எங்கள் சேனலில் ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அது என்னென்னா, நாங்கள் உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு விதத்தில் குவாலிட்டியில் வந்துட்டு எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாத ப்ராடக்ட்ஸாக நாங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறோம். அண்ட் குவாலிட்டிக்குன்ட்டு நாங்கள் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து நீங்கள் பாட்டு கேட்குற ஸ்பீக்கர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை படம் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பீக்கர்ஸாக இருந்தாலும் சரி. அண்ட் இப்போ நீங்கள் படம் பார்க்குற ஸ்பீக்கர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். ஸோ கொடுத்தா தான் அந்த ஸ்பீக்கர் வந்து நம்ம வீட்டில் நம்ம ஹோம் தியேட்டரில் யூஸ் பண்ணி அந்த சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறோம். ஸோ அந்த பர்டிகுலர் எஃபெக்ட் வந்து அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அண்ட் அந்த குவாலிட்டி பெஞ்ச் மார்க்கு எக்ஸீட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான் நாங்கள் வந்து டீல் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு கீழே போகிற எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அது ஃபேமஸ் பிராண்டாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லாருமே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற பிராண்டாக இருந்தாலும் சரி, அது அந்த பக்கம் நாங்கள் போகிறதே கிடையாது. பட் நாங்கள் அந்த பிராண்டை வந்துட்டு இது இவ்வளோ தான், இந்த பிராண்டில் இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்னெலாம் நாங்கள் வந்துட்டு அப்படி ஒதுக்கி வைக்கிறது இல்லை. அந்த பிராண்ட்ஸையும் நாங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்ருப்போம். புதுசாக என்ன மாடல் போட்டிருக்காங்க அதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் ஸ்டுடியோவில் செக் பண்ணி, சப்போஸ் அதில் நல்ல காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது அண்ட் ரொம்ப அப்பீலிங்காக இருக்குது, அந்த குவாலிட்டி பெஞ்ச் மார்க்கையும் எக்ஸீட் பண்ணுறது தான் கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து உங்கள் முன்னாடி நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் நாங்கள் வந்து சமீப காலமாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எங்கள் சேனலில் நீங்கள் வந்து இன்னும் ஃப்யூச்சரில் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய ரெனவுண்ட் பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அண்ட் சொஃபஸ்டிகேட்டட் ப்ராடக்ட்ஸ், எங்கேயுமே கிடைக்காத ப்ராடக்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து எடுத்து பண்ணலான்ட்டு இருக்கோம். அது எடுத்து பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. ஸோ நல்ல குவாலிட்டியான பொருள் வந்து மார்க்கெட்டில் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பட் அது வந்து எல்லார் கையிலையும் போய் சேர்கிற மாதிரி அஃபோர்டபுளாக இருக்கிறது தான் அந்த ப்ராடக்டோட ஆக்சுவல் சக்ஸஸ்ன்னு நான் நம்புகிறேன். ஸோ நாங்களும் வந்துட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. எப்படி இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி அட் த சேம் டைம் நம்ம குவாலிட்டி பெஞ்ச் மார்க்கையும் வந்து எக்ஸீட் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து எப்படி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து அது கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து எப்படி சேர்க்கலாம்ன்ற அந்த டிஸ்கஷன்லாம் இன்னும் ஓயாமல் போயிட்டு தான் இருக்குது. அப்படி எதனா ஒரு ப்ராடக்ட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக அது உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து சேர்ப்பேன். லெட்ஸ் ஹோப் ஃபார் த பெஸ்ட். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து எல்லாருக்காகவும் க்ரியேட் பண்ண ஒரு ப்ராடக்ட் கிடையாது. இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஆடியன்ஸ்க்கு வந்து டார்கெட் பண்ண ப்ராடக்ட் தான் அது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், பட் குவாலிட்டியில் எந்த விதத்துலையும் வந்து குறை கிடையாது. ஸோ இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அண்ட் நிறைய ஏகப்பட்ட யூடியூப் ரிவ்யூஸ் இருக்குது. பட் தமிழில் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம போடுற ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இந்த குவாலிட்டியை பேஸ் பண்ணி தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அது எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி. பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பிராண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பிராண்ட். அண்ட் இந்த பிராண்டை பற்றி சொல்லணுன்னா, இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த பிராண்டு நம்ம போட்டது கிடையாது. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப பழைய பிராண்ட், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிராண்ட் குளோபலாக. உங்களையும் நிறைய பேருக்கு இந்த பிராண்டை பற்றி தெரிஞ்சிருக்கும். இது வந்து கெஃபோட LS-50ங்கிற ஒரு புக் ஷெல்ஃப் பேர் அண்ட் ஒயர்லெஸ் ஸ்பீக்கர்ஸ் பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஸ்பீக்கர் தான். பட் குவாலிட்டி வந்து பிச்சு வரும். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க போகிறோன்னா, இதோட பில்ட் குவாலிட்டி அண்ட் இது ஏன் இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குன்ற ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அண்ட் இதோட அந்த சவுண்ட் குவாலிட்டி. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி கெஃபோட ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்ப்போம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வழக்கமாக சொல்கிறது தான், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, ரொம்ப அப்பீலிங்காக இருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட தாட்ஸை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட டவுட்ஸ்க்கெல்லாம் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். அண்ட் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்பீக்கர்ஸை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி
கெஃபோட ஒரு ஷார்ட் பேக்ரவுண்ட் என்னன்றதை நம்ம பார்ப்போம். KEF ஸ்பீக்கர்ஸ் வந்து 1961 யூகேல உருவாக்கப்பட்ட கம்பெனி. அண்ட் இதோட ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா ரேமண்ட் குக். இவர் வந்து பிபிசியில் சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்காரு பல வருஷமாக. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷமாக வாஃபடேலில் வந்து ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் இவரே தனியாக ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணிட்டார். ஸோ KEF ஸ்டாண்ட்ஸ் ஃபார் கென்ட் இன்ஜினியரிங் அண்ட் ஃபவுண்ட்ரி. ஸோ இதுதான் வந்து KEFன்னு இவங்க ஷார்ட் ஃபார்மில் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஆடியோ ஃபைல்ஸ் KEFை பற்றி கேட்டாலும் அவங்களுக்கு டக்குன்னு மைண்டில் வருது KEF வந்து உருவாக்கப்பட்ட அந்த டெக்னாலஜி தான். அந்த ஸ்பீக்கர்ஸுக்கு அவங்க வந்து ஏராளமான டெக்னாலஜிஸ் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. நான் சொல்கிறது 1960ஸ்லேருந்து இன்னி டேட் வரைக்கும் அந்த இனோவேஷன் வந்து இவங்க விடவே இல்லை. புதுசாக ஸ்பீக்கர்ஸில் வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜியை வந்து இன்டகிரேட் பண்ணணுன்றது தான் இவங்களோட மெயின் குறிக்கோளாக இருந்திருக்கு. அண்ட் இவங்க கிரியேட் பண்ண ஒரு பர்டிகுலர் மாடல் B319 சொல்லி ஒரு மாடலில் ரேஸ் ட்ராக் பாஸ் ட்ரைவ்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி அவங்க வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் வந்து KEFோட நேம் வந்து மேப்பில் ஃபஸ்ட்டு தென்பட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த ஸ்பீக்கரில் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக கையாண்டிருப்பாங்க. அண்ட் அதுக்குன்னு ஒரு கிரேஸ் இருந்தது. அண்ட் இவங்களோட இன்னொரு டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா அந்த Uni-Q டிரைவ் வரேன்னு சொல்லி இவங்க வந்து அந்த மிட் டிரைவ்லேயே வந்து டஸ்ட் கேப்க்கு பதிலாக அந்த இடத்துல ட்வீட்டரை வந்து இவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்னு தெரில. அண்ட் ரொம்ப இனோவேட்டிவ், ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு டிசைன் வந்து இவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ தட் ஒரு ஸ்பீக்கரில் வந்துட்டு தனியாக மிட் டிரைவும் தனியாக ட்வீட்டருக்குன்ட்டு ஒரு ஸ்பேஸும் இல்லாமல் ரெண்டுத்தையும் ஒரே டிரைவில் வந்து இன்டகிரேட் பண்ணது செம்ம ப்ரில்லியண்ட் ஐடியா அது. அண்ட் இவங்க தான் அது இன்னி வரைக்கும் அதுக்கான பேட்டன்ட்டை வந்து இவங்க தான் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களோட மிட் டிரைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். அதை பார்த்தாலே நீங்கள் வந்துட்டு இது KEF தான் அப்படின்னு சொல்லி இங்கே லேபிள் இல்லைனாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு இவங்களோட அந்த Uni-Q டிரைவ் வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸும் எல்லா ஸ்பீக்கர்ஸும் வந்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா KEF ஸ்பீக்கரை வந்து ப்ளே பண்ணும்போது அதோட வர அந்த சவுண்ட் அந்த டோனல் குவாலிட்டியும் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இனோவேஷனுக்கு இவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அடுத்து என்ன புதுசாக பண்ணணுங்கிறதுல இவங்க பயங்கரமாக அதை நோக்கி தான் இவங்க வந்து பயணிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் KEF வந்து நீங்கள் வந்து ஒரு தவிர்க்கவே முடியாத பிராண்ட் ஸ்பீக்கர்ஸில். அவங்களோட இனோவேஷனில் உருவாக்கப்பட்ட ஸ்பீக்கர் தான் LS-50. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஸ்பீக்கர் பற்றி பேசணுன்னா இது வந்து பேசிக்காக ஒரு ஒயர்லெஸ் ஸ்பீக்கர் அண்ட் ஆக்டிவ் புக்ஷெல்ஃப் ஸ்பீக்கர்ஸ் தான் அது. பட் இதில் வந்துட்டு அந்த மாதிரி என்ன குவாலிட்டி இருக்குது, ஏன் இது வந்து இவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ங்கிறது நம்ம இந்த வீடியோவோட பிற்பகுதியில் நம்ம பார்ப்போம். ஸோ எங்ககிட்ட வந்தது வந்து ஒயிட் கலர். ஸோ இதோட லுக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீக்கரை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப அப்பீலிங்காக இருந்தது. டக்குன்னு எங்களுக்கு ஐக்கு ரொம்ப கேட்சாக இருந்தது அந்த டிரைவ் தான். ஸோ அந்த ஒயிட் கலரில் அந்த காப்பர் கலர் டிரைவ் வந்துட்டு சூப்பராக இருந்தது. இதோட டச் அண்ட் ஃபீல், இதோட டிசைன் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. இதை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஹை குவாலிட்டி பிளேனோட ஜெட் இன்ஜினை பார்க்குற மாதிரி அந்தளவுக்கு சொஃபஸ்டிகேட்டடாக இருந்தது டிசைன். எட் ரொம்ப மினிமலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ இதோட அந்த பிளாஸ்டிக் அந்த பாடியோட அந்த பில்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 5 out of 5 தாராளமாக கொடுப்பேன். அந்த டச் அண்ட் ஃபீல், அந்த ஸ்பீக்கரோட எர்கனாமிக்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் இந்த ஸ்பீக்கர் வந்து அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் உங்கள் ஹாலில் வந்து வச்சிங்கன்னா நீங்கள் என்ன மாதிரியான எக்ஸ்பென்சிவ் ஐட்டம் இங்கே வச்சுருந்தாலும் எல்லாருக்கும் கண்ணு வந்து KEF ஸ்பீக்கர்ஸ் மேலே தான் போகும். இது வந்து கேரண்டீட். ஸோ அந்தளவுக்கு இந்த ஸ்பீக்கர் சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கரோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த ஸ்பீக்கர் ஏன் இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குன்றதை பற்றி நம்ம பேசுவோம். இதோட ஃப்ரண்ட்டில் வந்து 50 to 60% இந்த Uni-Q டிரைவே வந்து ஃபுல்லாக ஆக்குபை பண்ணியிருக்கு. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பேக்லிட் பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு LED பேக்லிட் பட்டன்ஸ். அந்த இது வந்து ஃபுல்லாக டச் சென்சார் வச்சு கொடுத்துருக்காங்க, விச் இஸ் வெரி பியூட்டிஃபுல். அண்ட் ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்குது இந்த ஹோல் ஸ்பீக்கர் சிஸ்டமை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க, சோர்ஸ் கொடுத்துருக்காங்க, மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க, அண்ட் வால்யூம் அப் அண்ட் டவுன் இது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்கள் என்ன சோர்ஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அது வந்து அதுவும் இந்த சின்ன டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் வரும். ஸோ இட்ஸ் வெரி ஹேண்டி அண்ட் இட்ஸ் வெரி யூஸ்ஃபுல். அண்ட் இந்த ஸ்பீக்கருக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீட் சிங்க் இருக்குது. பிகாஸ் இந்த ஸ்பீக்கர் உள்ளேயே இன்டகிரேட்டட் ஆம்ப்ளிஃபையர் இருக்குது. இது வந்து ஒரு பவர் ஸ்பீக்கர் இது. ஸோ இதுக்குள்ளேயே வந்து இன்டகிரேட்டட் ஆம்ப்ளிஃபையர் அதோட ஹீட்டை வந்துட்டு ஃபுல்லாக சக் பண்ணி வெளியில் அனுப்புறதுக்கு இந்த ஹீட் சிங்க் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது.
ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இவ்வளோ பெரிய ஹீட் சிங்கை வந்து இந்த டிசைனோட அப்படியே இன்டகிரேட் பண்ணி வச்சுருக்கிற விதத்தை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் இவங்க டிசைனில் வந்து எந்த அளவுக்கு அட்டென்ஷன் டு டீட்டெயில்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்கன்னு. அண்ட் இதுக்கு பின்னாடி வர அந்த ஏர் வெண்ட், அந்த காப்பர் கலர் ஏர் வெண்ட்டும் அந்த டிசைனோட ரொம்பவே ஒத்து போகுது. ஏன்னா இந்த கலர் தான் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் அந்த டிரைவோட கலரும். ஸோ அந்த டிசைன் லாங்குவேஜை வந்து இவங்க அப்படியே இந்த ஸ்பீக்கரை வந்து நீங்கள் 360 டிகிரிஸ் திருப்பினாலும் அந்த டிசைன் லாங்குவேஜை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு இந்த ஹீட் சிங்க்கு கீழே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஹோல் லாட்ஸ் ஆஃப் கனெக்ஷன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பட்டன்ஸும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா HDMI போர்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து EARC சப்போர்ட்டட் HDMI போர்ட் இது. ஸோ உங்களோட LED டிவியில் டேரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணி அதில் நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணுற மியூசிக்கை வந்து இதில் கேட்டுக்கலாம். அண்ட் இதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு SPDIF ஒரு ஆப்டிக்கல் இன்புட் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்ககிட்ட எதனா ஒரு மீடியா பிளேயர் இல்லை ஸ்ட்ரீமர் வந்து ஆப்டிக்கல் அவுட்புட் உள்ள ஒரு ஸ்ட்ரீமர் இருந்ததுன்னா அதை நீங்கள் இதில் தாராளமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வந்துட்டு இந்த காமன் கனெக்டர், இது வந்து கோஆக்சியல் கனெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு பக்கத்தில் 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் ஆர் ஆக்ஸ்க்கு வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூடூத்கான பட்டன் அண்ட் ரீசெட்கான பட்டன், அதுக்கப்புறம் வைஃபை பேரிங்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா RJ45 இன்புட் ஈத்தர்நெட் ஜாக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வச்சு தான் வந்து 2 ஸ்பீக்கர்ஸையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஸோ ரெண்டுமே வந்து ஒயர்டாக கனெக்ட் பண்ணணும்னா இது பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்துட்டு ஒயர்லெஸ்ஸாக பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பக்கத்தில் சப்வூஃபருக்கான அவுட்புட் ஜாக் கொடுத்துருக்காங்க. இது 2 ஸ்பீக்கர்லேயும் வந்து 2 சப்வூஃபர் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு பக்கத்தில் USBக்கான சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் திருப்பியும் ஒரு RJ45, இது வந்து இன்டர்நெட்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கார்னரில் பார்த்தீங்கன்னா பவர் ஜாக்கு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் நம்ம வந்து பவர் கனெக்ட் பண்ண முடியும். இது 2 ஸ்பீக்கருக்கும் நீங்கள் வந்து தனித்தனியாக பவர் சோர்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த ஸ்பீக்கர்ஸோட பேசிக் ஃபங்க்ஷனாலிட்டிஸை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஸ்லீக் அண்ட் டைடியாக வந்து இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது ப்ரைமரி ஸ்பீக்கரோட பேக் சைடு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்டரி ஸ்பீக்கரோட பேக் சைடில் என்னென்ன கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இல்லை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து RJ45 ஜாக் கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்டரிக்கும் ப்ரைமரிக்கும் உண்டான லிங்க். இந்த 2 ஸ்பீக்கரும் ஒயர்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கு இவங்களே வந்து இதுக்கு RJ45 கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, Cat 6 கேபிள். ஸோ அதை வச்சு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சப்புக்கு நான் சொன்ன மாதிரி இதுக்கும் வந்து ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 சப் நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு USB சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு பக்கத்தில் வைஃபை லிங்க்கான அந்த வைஃபை லிங்க்கை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான அந்த பட்டனை கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆப்வியஸ்லி அந்த எக்ஸ்ட்ரீம் ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்பீக்கர்ஸோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னங்கிறது நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ KEF ஸ்பீக்கர்ஸோட அமைப்பை பற்றி தெரியாதவங்க இந்த ஸ்பீக்கர்ஸை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரே ஒரு ட்ரைவ் இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் ஆக்சுவலாக நீங்கள் இன் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா அதில் 2 ட்ரைவ் இருக்குது. ஒன்று வந்து மிட் ட்ரைவ், ஒரு 5.25 இன்ச்சில் இருக்கிற ஒரு மிட் ட்ரைவ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 1 இன்ச்சில் வந்துட்டு ஒரு மெட்டல் ட்வீட்டர் வந்து அந்த மிட் ட்ரைவோட டஸ்ட் கேப்லேயே வச்சுருக்காங்க. இது வந்து Uni-Q அரேன்னு சொல்லுவாங்க. அண்ட் 2 ட்ரைவுமே பார்த்தீங்கன்னா அலுமினியமில் செய்யப்பட்ட ட்ரைவ் தான். அண்ட் இந்த ட்ரைவுக்கு பின்னாடி நிறைய டெக்னாலஜி இருக்குது. நான் இந்த ட்ரைவுக்கு பின்னாடின்னு சொல்கிறது வந்து லிட்ரலி இதுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு மெட்டாமெட்டீரியல் அப்சார்பர் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து KEFக்கு உரிய ஒரு பேட்டன்ட் வாங்கின ஒரு டெக்னாலஜி. இது வந்து டேம்பிங்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணணுன்னு KEF வந்து கிளைம் பண்ணுறாங்க. இந்த ட்ரைவோட ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா 40 ஹெர்ட்ஸ்லேருந்து 47,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. இந்த ஸ்பீக்கரோட சென்சிட்டிவிட்டி பார்த்தீங்கன்னா 108 dB வரைக்கும் கொடுத்துருக்காங்க, விச் இஸ் வெரி வெரி ஹெவி. நல்ல ஒரு பெரிய ரூமே வந்து ஃபில் பண்ணுற அளவுக்கு சவுண்ட் வந்து இது வந்து அவுட்புட்டாக கொடுக்கும். இதோட சோர்ஸ் ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா இதோட நெட்வொர்க் கேப்பபிலிட்டி வந்து 384 kHz 24 bit ஆப்டிக்கல் அப் டு
96 ஹெர்ட்ஸ் 24 பிட்டில் வந்து இது அவுட்புட் கொடுக்கும். அண்ட் கோஆக்சியல் பார்த்தீங்கன்னா 192 கிலோ ஹெர்ட்ஸ் 24 பிட்டில் கொடுக்கும். HDMI வந்து 192 கிலோ ஹெர்ட்ஸ் 24 பிட் சேம் கோஆக்சியல் மாதிரியே தான் கொடுக்கும். அண்ட் இதோட இன்டர் ஸ்பீக்கர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து இந்த 2 ஸ்பீக்கரை வந்து ஒயர்லெஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இதோட சாம்பிள் ரேட் பார்த்தீங்கன்னா 96 கிலோ ஹெர்ட்ஸ் அட் 24 பிட் PCMல வரும். அதே நீங்கள் வந்துட்டு Cat 6 கேபிள் வச்சு இவங்க பாக்ஸ்லேயே வந்து அது கொடுத்துருக்காங்க. அந்த Cat 6 கேபிள் வச்சு RJ45 ஸ்லாட்டில் வந்து 2 ஸ்பீக்கரையும் நீங்கள் அது ஒயர் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா அப்போது வந்து உங்களுக்கு அந்த சாம்பிள் ரேட் வந்து ஜாஸ்தியாகும். அது வந்து 192 கிலோ ஹெர்ட்ஸ் 24 பிட் PCMல ஒர்க் ஆகும். இந்த ஆக்டிவ் ஸ்பீக்கர்ஸ்குள்ளேயே ஸ்ட்ரீமிங் கேப்பபிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபை வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணலாம், டைடல் சப்போர்ட் பண்ணும், அமேசான் மியூசிக், டீசர்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரீமர் இருக்குது, அதை வந்து சப்போர்ட் பண்ணும், இன்டர்நெட் ரேடியோ இதில் இருக்குது, அண்ட் பாட்காஸ்ட்டையும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரி இந்த 2 ஸ்பீக்கர்ஸும் வந்து ஆக்டிவ் ஸ்பீக்கர்ஸ். ஸோ ஆக்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னாலே உள்ள இன்பில்ட் ஆம்ப்ளிஃபையர் இருக்குன்றது தான் அதுக்கான அர்த்தம். ஸோ இதில் வந்து என்ன மாதிரியான ஆம்ப்ளிஃபையர் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மொத்தம் இதில் வந்துட்டு 4 ஆம்ப்ளிஃபையர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பீக்கர்லேயும் 2 ஆம்ப்ளிஃபையர் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மிட் ட்ரைவை வந்து பவர் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்துட்டு ஹை ஃப்ரீக்வன்சி, அதாவது ட்வீட்டரை வந்து பிரத்யேகமாக பவர் பண்ணுறதுக்காக 2 ஆம்ப்ளிஃபையர் டெடிகேட்டடாக ஒரு டிரைவுக்கும் ஒரு ஆம்ப்ளிஃபையர் கொடுத்துருக்காங்க. ஹை ஃப்ரீக்வன்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கிளாஸ் ஏபி ஆம்ப்ளிஃபையர், அதாவது ட்வீட்டருக்கு வந்து கிளாஸ் ஏபி கொடுத்துருக்காங்க. அண்ட் மிட் ட்ரைவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கிளாஸ் டி ஆம்ப். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு ரீசனுக்காக தான், ஒரு ஸ்பெசிஃபிக் ரீசனுக்காக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. மேபி ரெண்டுமே ஒரே கிளாஸில் வந்து இவங்க போட்டிருக்கலாம். பட் கிளாஸ் டி வந்து எப்போவுமே வந்து மிட் ரேஞ்சுக்கும் பாஸ்க்கும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கிளாஸ் டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹை ஃப்ரீக்வன்சி, அந்த டோன், அந்த டீட்டெயிலிங், அதுக்கெல்லாம் வந்துட்டு கிளாஸ் ஏபி வந்து ரொம்ப சுப்பீரியராக இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு இவங்க ட்வீட்டருக்கு வந்து கிளாஸ் ஏபி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட இந்த ஆம்ப்ளிஃபையரோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா, அதாவது லோ ஃப்ரீக்வன்சி மிட் ட்ரைவை வந்து பவர் பண்ணுறது வந்து கிளாஸ் டி ஆம்ப்ளிஃபையர் வந்து 280 வாட்ஸ் அவுட்புட் கொடுக்குது. அண்ட் ட்வீட்டரை பவர் அப் பண்ணுற அந்த கிளாஸ் ஏபி ஆம்ப்ளிஃபையர் வந்து 100 வாட்ஸ் அவுட்புட்டை வந்து கொடுக்குது. இதெல்லாம் போக ஒயர்லெஸ் ஸ்ட்ரீமிங்க்குன்னு நிறைய ஃபீச்சர்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆப்பிள் ஏர்ப்ளே 2 சப்போர்ட் பண்ணும், கூகுள் குரோம்காஸ்ட் சப்போர்ட் பண்ணுது, ரூன் டெஸ்டட், UPnP கம்பேட்டபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ளூடூத் 4.2 வெர்ஷன் வந்து இது சப்போர்ட் பண்ணும். விச் மீன்ஸ் நீங்கள் வந்து ஃபோன்லேயே வந்து ப்ளூடூத் மூலிமா ஹை ரெசல்யூஷன் ஆடியோ, இல்லை சப்போஸ் ஆப்பிள் ஐடியூன்ஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, இல்லை டைடல், இல்லை ஸ்பாட்டிஃபை, இந்த மாதிரி ஸ்ட்ரீமிங் சர்வீஸ்க்கெலாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதிலிருந்து ஹை ரெஸ் ஆடியோவே வந்து நீங்கள் இதுக்கு ஸ்ட்ரீம் பண்ணலாம். இந்த ஸ்பீக்கரோட விலை என்னன்றது இப்போ பார்ப்போம். இந்த ஸ்பீக்கர் பேர் பார்த்தீங்கன்னா 3,46,000க்கு இவங்க எம்ஆர்பியை வந்து செட் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரி இது வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் ஹை அண்ட் ஸ்பீக்கர் தான், ஆனால் குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த ஸ்பீக்கர் ஏன் இவ்வளோ விலை உயர்ந்ததாக இருக்குன்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் ஸ்பீக்கர்ஸ் கொஞ்சம் விலை உயர்ந்ததாக தான் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம், ஒரு ஹை அண்ட் ஸ்பீக்கர் நீங்கள் வாங்கும்போது அந்த ஸ்பீக்கரோட, அந்த கம்பெனியோட 50 வருஷம் பாரம்பரியமும் சேர்த்து தான் நீங்கள் வாங்குறீங்க. அந்த ஸ்பீக்கரோட அந்த டெக்னாலஜி, வருஷக்கணக்கில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டோட உழைப்பு, இது எல்லாமே ஒரு ஸ்பீக்கரோட சேர்த்து தான் நீங்கள் வாங்குறீங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இந்த ஸ்பீக்கரை நம்ம எடுத்துப்போமே, இதில் வர அந்த Uni-Q டிரைவ் வந்து 12 வருஷம் பழைய டெக்னாலஜி. ஆனால் KEF ஸ்பீக்கர்ஸ் தவிர்த்து வேறு எந்த ஸ்பீக்கர்ஸ்லேயும் இந்த டெக்னாலஜியை நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹை அண்ட் ஸ்பீக்கருக்கும் ஒரு சவுண்ட் சிக்னேச்சர் இருக்கும், அல்லது ஒரு டெக்னாலஜி அது கூடவே சேர்ந்து வரும். இப்போ இந்த ஸ்பீக்கர் ஏன் இவ்வளோ விலை உயர்ந்ததாக இருக்குன்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டீரியோ லிசனர், நீங்கள் வந்து வெறும் பாட்டு தான் கேட்குறீங்க, 2 ஸ்பீக்கர் வச்சு நீங்கள் பாட்டு கேட்குறீங்க, பழைய காலத்தில் வர மாதிரி ஒரு ரேக் சிஸ்டமில் வச்சு நீங்கள் கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய காம்பனண்ட்ஸ்க்கு வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு CD பிளேயர் கம்பல்சரி ஸ்டீரியோ லிசனிங்க்கு தேவை, ஒரு ப்ரீ ஆம்ப்ளிஃபையர் வேணும், ஒரு பவர் ஆம்ப் வேணும், ஈக்குவலைசர் வேணும், டேக் வேணும், அண்டு இன்னும்
நிறைய இருக்குது. டர்ன் டேபிள்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட காம்பனன்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்டீரியோ சிஸ்டம்க்கு வைக்க வேண்டியது இருக்கும். ஒரு நேச்சுரல் பியூர் ஸ்டேஜ் சவுண்டு நீங்கள் வந்துட்டு அனுபவிக்கணும்னா இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது ஒரு ஸ்டீரியோ சிஸ்டமில். ஆனால் இந்த ஸ்டீரியோ சிஸ்டம் வந்து முன்னாடி நம்மளுக்கு வீடெல்லாம் பெருசாக இருக்கும் அண்ட் இதெல்லாம் வைக்கிறதுக்கு தனி ரூம் இருக்கும். இல்லை ஹாலில் நம்ம வச்சாலும் இது வந்து நம்ம ஹாலே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். முன்ன இருந்த வீடோட இப்போல்லாம் நம்ம வந்து காம்பேக்ட் சைஸ் வீடுக்கு நம்ம மாறிட்டோம். அப்பார்ட்மெண்ட்ஸில் நம்ம ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய ரேக் சிஸ்டம் வச்சு நம்ம வந்துட்டு ஆத்தென்டிக்காக ஒரு ஸ்டீரியோ வந்து நம்ம என்ஜாய் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமாக இன்றைக்கி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஆத்தென்டிக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டீரியோ சிஸ்டம் வச்சுருக்காங்க. பட் நிறைய பேர்னால அது பண்ண முடியல. ஸோ இப்போது இந்த LS-50 ஒயர்லெஸ் 2ஓட வேலை என்னென்னா இந்த மொத்த காம்பனண்ட்டும் அது அப்படியே உள்ளடக்கிடுது. இதுக்குள்ளேயே வந்து ப்ரீஆம்ப் இருக்குது, இதுக்குள்ளேயே டேக் இருக்குது, டிஎஸ்டி இருக்குது, அப்புறம் இதுக்குள்ளேயே வந்துட்டு பவர் ஆம்ப் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒன்று சேர்த்து ப்ளஸ் மாடர்ன் டெக்னாலஜியும் உள்ளே சேர்த்துடுறாங்க. அண்ட் ஸ்பீக்கர் வந்து சாதாரணமான ஸ்பீக்கர் கிடையாது, உண்மையிலேயே ஆடியோ ஃபைல் லெவலில் இருக்கிற ஆடியோ ஃபைல் கிரேட் ஸ்பீக்கர்ஸ் தான் இதெல்லாம். அண்டு நீங்கள் ரேக் சிஸ்டமில் என்ன ஆத்தென்டிக்காக நீங்கள் கேட்டிங்களோ அதை அப்படியே வந்து ரிட்டைன் பண்ணும் இந்த ஸ்பீக்கர்ஸ். விச் மீன்ஸ் நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு லைவ் ஸ்டேஜ் சவுண்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இதில் எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல ஸ்டீரியோ ஆடியோ ஃபைல் ஸ்பீக்கரோட வேலை என்னென்னா அது ஸ்பீக்கர் மாதிரி பாட வைக்காமல் இருக்கிறது தான் அதோட குறிக்கோள்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு ஸ்பீக்கர் வந்து நீங்கள் உட்காந்து லிசன் பண்ணும்போது இது ஸ்பீக்கரில் இருந்து தான் இந்த பாட்டு வருதுன்ற ஒரு உணர்ச்சி உங்களுக்கு ஒரு உணர்வு உங்களுக்கு வந்ததுன்னா தென் அது வந்து ஒரு நல்ல ஸ்பீக்கருக்கான அடையாளம் அது கிடையாது. ஆனால் ஒரு ஸ்பீக்கரில் ஒரு ஆடியோ ஃபைல் கிரேட் ஸ்பீக்கரில் நீங்கள் ஒரு பாட்டு கேட்கும்போது அது லைவாக ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸாக நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே வந்து ஒரு ஸ்டேஜ் செட் பண்ணி அந்த சிங்கர்ஸ் அந்த மியூசிஷியன்ஸ்லாம் உங்கள் முன்னாடியே வந்து வாசித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸை வந்து வீட்டில் ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஆடியோ ஃபைல் கிரேட் ஸ்பீக்கர் சிஸ்டமே நம்ம வாங்குகிறோம். ஸோ அதுலேருந்து வர அந்த சவுண்ட் குவாலிட்டியும் அதுலேருந்து வர அந்த சின்ன சின்ன நுவான்சஸும் அதுலேருந்து வர அந்த சின்ன சின்ன டீட்டெயிலிங்கும் உங்களுக்கு ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஸ்பீக்கரும் அந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸை சூப்பராக எடுத்துகிட்டு வரும். இந்த ஸ்பீக்கர்ஸை நான் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீக்கர்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன். அண்ட் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இதோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கம்பெனி இந்த ஸ்பீக்கர்ஸை பற்றி அவங்களோட கிளைம்ஸ் இதெல்லாமே நான் படித்து பார்க்கும்போது எனக்கு வந்து அது ரொம்ப அன்ரியலிஸ்டிக்காக தோணுச்சு. ஏன்னா ஒரு ரேக் சிஸ்டமில் ஒரு காம்பனண்ட்டும் டெடிக்கேட்டடாக ஒரு டேக், டெடிக்கேட்டடாக ஒரு ப்ரீஆம்ப், ஒரு பவர் ஆம்ப்லாம் வச்சு வரும்போது அதுலேருந்து வர சவுண்டை வந்து இதை வந்து எக்ஸீட் பண்ணுது, அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து எக்ஸீட் பண்ணுதுன்னு சொல்லும்போது என்னால் சுத்தமாக நம்ப முடியல. ஏன்னா ஒன்றுத்துக்கும் டெடிக்கேட்டடாக ஒரு காம்பனண்ட் இருக்கும்போது அதோட பர்ஃபார்மன்ஸே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஸ்பீக்கர்ஸை நான் வந்து எங்களோட ஸ்டுடியோவில் செட் பண்ணி ஆடிஷன் பண்ணும்போது இட் ஜஸ்ட் ப்ளூ மை மைண்ட் அவே. ஏன்னா நான் ஒரு ஸ்டீரியோ ரேக் சிஸ்டம்லேயும் நான் வந்து பாட்டு கேட்டிருக்கேன். அதே சாங்ஸ் இதில் போடும்போது இது இன்னும் ரிச்சாக சவுண்ட் ஆச்சு. அண்டு அதில் வர அதே மாதிரியான லைவ் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு 100% இந்த ஸ்பீக்கர்ஸில் இருந்து கிடச்சிது. ஸோ அந்த விதத்தில் இந்த ஸ்பீக்கரை வந்து ஒரு சக்ஸஸ் மாடியூல் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த ஸ்பீக்கரில் இருந்து வர அந்த டோனல் குவாலிட்டி, டைனமிக் ரேஞ்ச், அந்த சின்ன சின்ன டீட்டெயிலிங் இது எல்லாமே வந்து கம்பல்சரியாக அந்த ஸ்பீக்கரில் இருக்குன்றது எனக்கு தெரியும். பட் அந்த லைவ் பர்ஃபார்மன்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த ஸ்பீக்கர் உருவாக்கிச்சு பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஸ்பீக்கரோட முக்கியமான சக்ஸஸ்ன்றது நான் நம்புகிறேன். ஸோ ஏறக்குறைய இந்த ஸ்பீக்கர்ஸை பற்றி நம்ம எல்லாத்தையும் பேசிட்டோம்னு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் கீழே இருக்குது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, கண்டிப்பாக அதுக்கு நான் வந்து பதில் அளிக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பீக்கர்ஸை இன்றைக்கி உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. ஏன்னா இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து காலேஜ் படிக்கும்போது வெறும் மேகசின்ஸ்லேயே தான் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் யூடியூப்லாம் வந்துட்டு இப்போ கடந்த ஒரு 10 வருஷமாக தான் இருக்குது இந்த பிளாட்ஃபார்ம். யூடியூப் வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோவாக வந்து நிறையா ரிவ்யூஸ் பார்க்குறோம். பட் அதுக்கு முன்னாடி இதோட ஃபோட்டோ தான் இருக்கும் மேகசினில். என்னோடய ரூமில் இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிற ஸ்பீக்கர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் கட் பண்ணி நான் வச்சுருப்பேன் ஒரு கலெக்ஷனாக. ஸோ அந்தளவுக்கு
நான் வந்து கிரேஸ் இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ்க்கெல்லாம். அண்ட் அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம நேர்லேயே பார்க்குறோம். அண்ட் அதை வந்து உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒரு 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 விதமான ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கொடுக்குதுன்னு வச்சுப்போமே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்டர் பேசிஸில் தான் இந்த ஸ்பீக்கர்ஸ்லாம். இந்த ஸ்பீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டாக்டர்ஸ் அண்ட் நிறைய சர்ஜன்ஸ் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு 3 months முன்னாடியும் ஒரு நியூரோ சர்ஜன், ரொம்ப ஃபேமஸான நியூரோ சர்ஜன் வாங்கிட்டு போனார். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஆப்ரேஷன் தியேட்டர்லேயே வந்து இதை வந்து செட் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அவர் பண்ணுற ஒர்க்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி இது வாங்கிட்டு போனார். நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கிட்டு போனார். ஸோ அந்தளவுக்கு இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து அந்த சின்ன சின்ன டீட்டெயிலிங்காக இருக்கட்டும், அதோட டோனல் குவாலிட்டியாக இருக்கட்டும், அதோட டைனாமிக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து டாப் நாட்சில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ஆடியோ ஃபைல்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அப்பீலிங்காக இருக்கிற ஒரு ஸ்பீக்கர்ஸ் தான் இதெல்லாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து ஆர்டர் பேசிஸ் தான் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஸ்பீக்கர் தான் இது. அண்ட் கெஃபில் பார்த்தீங்கன்னா இன்னும் வைட் ரேஞ்சஸ் ஆஃப் ஸ்பீக்கர்ஸும் இருக்குது எங்ககிட்ட. நீங்கள் வந்து சப்போஸ் ஹோம் தியேட்டர் செட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது கெஃபில். ஸோ அதையும் நாங்கள் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் வேணுன்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, இல்லை எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அண்ட் இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ப்ராடக்ட்டோட நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நீங்கள் வந்து நாங்கள் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் தாட்ஸை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரம் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.